வணக்கம் நண்பர்களே, மேசி ஆடியோஸ் கோயம்புத்தூர் சூலூர். இன்றைக்கான வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு ஆட்டோவுக்கு வந்து நல்லா ஹெவியாக வேணும் அப்படின்னு சொல்லி 2.1 கேட்டிருந்தாங்க. அதாவது 2 ஸ்பீக்கர் ஆரஞ்சும் ஒரு JBL 12 இன்ச்சு போடுற மாதிரி அவங்க கேட்டிருந்தாங்க. நல்லா எஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு தேவைக்கேற்ப இந்த ஆம்பிளிஃபயர் வந்து அசம்பிள் பண்ணியிருக்கோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்டீல் பேனல் போட்டு அசம்பிள் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் ரைட் வால்யூமுக்காகவும், இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சப் ஃப்ரீக்வன்சிக்காகவும், ட்ரிபிள் பேஸு அப்புறம் சப் வால்யூம். உள்ள இன்டீரியர் அப்படின்னு பார்த்திங்கன்னா 12 to 30 வோல்ட் கன்வெர்ட்டர் தான் நம்ம வந்து 2 எண்ணம் யூஸ் பண்ணியிருக்கோம். 2 எதுக்காக யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, சப்புக்கு வந்து 8 டிரான்சிஸ்டர் பிரிட்ஜபிள் போர்டு போடுறோம். ஸோ அதனால் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2 கன்வெர்ட்டர் போட்டு நம்ம போட்டிருக்கிறோம். இது வந்து 8 டிரான்சிஸ்டர் ஒரு சப்வூஃபருக்காக பிரிட்ஜபிள் போர்டு வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். லெஃப்ட் ரைட்டுக்காக 4392 ஐசி போட்டிருக்கோம். அப்புறம் நம்மளுடைய சப் ஃப்ரீ நம்மளுடைய பிடி தான் இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். ஐசி டைப் பிடி தான் போட்டிருக்கோம். வயரிங்லாம் நீட்டாக இருக்கும். இதோட ஆடியோ ரிசல்ட் காமிக்கிறேன்.